ஸோ ஹே காய்ஸ், நீங்கள் நான் பார்த்துட்டு இருக்க டிஜே ஸ்டுடியோஸில் நான் உங்களோட டிஜே. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போகிறோம். காலேஜ் ட்ரிப். ஸோ ஒன் டே ட்ரிப்காக நான் ஹைதராபாத் போயிட்டுருக்கேன். ஒரு நாளைக்காக எவ்வளோ ஹைதராபாத் போவேன்னா நான் போவேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறேன். இப்போ கிளம்பி நாளைக்கு காலையில் போயிட்டு நாளைக்கு நைட்டு கிளம்பி இன்னைக்கு வரேன். எதுக்கு அப்படி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன vlog till ராமோஜி ஃபிலிம்ஸ். எங்கே இருக்கேன் பாசக்கார பையில விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களா? எல்லாரும் நல்லபடியா போய் சேருடும். சாமி கும்பிடுங்க. புறப்படும் போது நல்ல சகுனம். ஸோ பாட்டு கச்சேரி நடத்திக்கிட்டே இருக்கும்போது நடுவில் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பிரியாணிலாம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இப்படியே நாங்கள் கண்டினியூஸாக பாடிட்டு இருக்கும்போது திடீர்னு நீங்கள் சார் ஏஞ்சி வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்க போகிறோம், உங்கள் பேக்ஸ் எல்லாம் பேக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போனோம் என்ன பண்ணோன்றதை பார்ட் 2ல் உங்களுக்கு சொல்கிறேன்.